ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பாரதி கண்ணம்மா சீரியலோட ஃபுல் ஸ்டோரி தென் அதோட கிளைமேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் பாரதியும் கண்ணம்மாவும் பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் கண்ணம்மாவோட பொண்ணு தான் ஹேமா அப்படிங்கிற விஷயம் மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சிருச்சு. ஹேமா வந்து பார்த்திங்கன்னா கண்ணம்மாவோட பொண்ணு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே பாரதி வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா ஹேமா வந்து நம்மக்கிட்டேருந்து எப்படியும் பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா வந்து ஸ்கூலெல்லாம் மாற்றுறதுக்கு வந்து பாரதி வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் ஹேமாவும் லட்சுமியும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து ரொம்ப உயிராக இருப்பாங்க. இதை பார்த்து பாரதி வந்து இந்த சின்ன குழந்தைங்களை பிரிச்சிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா வந்து அதே ஸ்கூல்லலாம் இருக்கிறதுக்கு வந்து சம்மந்தம் சொல்லுவாங்க. ஹேமாவும் லட்சுமியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேணுகோபாலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி வீட்டில் எல்லாருக்குமே தெரிய வந்துடும் அவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் நடக்கும்போது பாரதி கிட்ட வந்து வேணுகோபால் வந்து ஒரு சத்தியம் வாங்குவாங்க. அதாவது நீ வந்து கண்ணம்மா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்குவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா வேணுகோபாலுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித்தை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து விருப்பமே இருக்காது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து தண்ணி அடிச்சுட்டு நல்லா போதையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே உளறிடுவாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து பாரதியும் கண்ணமும் எப்படி பிரித்தாங்க, யார் யாரெல்லாம் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா ரோஹித்துக்கு வந்து உளறிடுவாங்க. ரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே ஒரு வீடியோ மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. ரோஹித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எப்படியாச்சும் பாரதி சார் கிட்ட காட்டி நம்ம வந்து பாரதி சாரையும் கண்ணமாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் வந்து நினைப்பாங்க. ஆனால் வந்து ரோஹித்துக்கிட்ட அந்த வீடியோ இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து வெண்பாவுக்கு வந்து தெரியாது. வெண்பாக்கும் ரோஹித்துக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கிற மாதிரி சீன்ஸ் தான் அடுத்து வரும். அப்போ பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முயற்சிகள்லாம் பண்ணும்போது கண்ணம்மா தான் பார்த்தீங்கன்னா ரோஹித்தெல்லாம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து தாலி கட்ட வைப்பாங்க. ரோஹித்தும் பார்த்தீங்கன்னா வெண்பா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் பாரதியும் கண்ணம்மாவையும் நம்ம பிரித்து விட்டுட்டோம், அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து இருப்பாங்க. இந்த பக்கம் வேணுகோபால் பார்த்தீங்கன்னா சீரியஸில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பலன் கொடுக்காது, அதனால் அவங்க வந்து இறந்து போயிடுவாங்க. பாரதி வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சோகமாயிருவாங்க. பாரதி வந்து கடைசி அவங்க அப்பாவுக்கு சேர்ந்து கொடுத்த சத்தியத்தினால கண்ணம்மாவையும் லட்சுமியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் வந்து இருக்க வைப்பாங்க. ஹேமா வந்து அப்போ வந்து கேட்பாங்க, எதுக்காகப்போ நீங்கள் சமையல் அம்மாவையும் லட்சுமியும் இருக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ வந்து பாரதி வந்து ஹேமா கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. இந்த சமையல் அம்மா தான் உன் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேமா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணம்மாவை போய் ரொம்ப கட்டி பிடிச்சி அழுவாங்க. ஹேமாவும் கண்ணம்மா அப்புறம் பாரதி லட்சுமி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருக்கிறத பார்த்து சௌந்தர்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வேணுகோபால் இல்லாதது மட்டும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு வந்து ரொம்ப சோகமாக இருக்கும். வீடே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தில் தான் கொஞ்ச நாள் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் கூட வாழ அவங்களுக்கு வந்து இஷ்டமே இருக்காது. ஆனால் போக போக ரோஹித்தோட ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். ரோஹித்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வருணோட என்ட்ரி தான் அடுத்து வரும். வருணோட என்ட்ரி எப்போ பார்த்தீங்கன்னா வருண் வந்து பார்த்தீங்கன்னா துளசியோட ஹஸ்பண்டாக தான் வருவாங்க. துளசியோட ஹஸ்பண்டாக தான் வரும்போது பார்த்தீங்கன்னா வருண் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து குழந்தை பிறக்கிற தகுதியே இல்லாதப்போ எப்படி கண்ணம்மாக்கு வந்து குழந்தை பிறக்கும், நீங்கள் வந்து முட்டாள்தனமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்டலாம் போய் பேசுவாங்க. பாரதி வந்து வருண் சொல்கிற எதையுமே நம்ப மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துர்காவும் வருவாங்க. துர்காவும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கிட்ட வந்து பேசுவாங்க. ஆனால் பாரதி வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே நம்ப மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து ஏற்கனவே ஹேமாக்கும் பாரதிக்கும் டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுத்திருப்பாங்க. அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பாரதி வீட்டில் தான் இருக்கும். அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா பாரதியோட கண்ணுக்கு படும். பாரதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆவாங்க. என்னது இந்த ரிப்போர்ட்டில் வந்து இந்த மாதிரிலாம் எழுதிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ரொம்ப ஷாக் ஆகி எல்லாருக்கிட்டுமே சொல்லி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி வருத்தப்பட்டுட்டு சொல்லுவாங்க, நீங்கள் தான் இந்த ரிப்போர்ட்டை தயாரித்து வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, என்னையும் கண்ணம்மாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிடுவாங்க. சௌந்தர்யாவுக்கு ஒரே ஷாக்காக இருக்கும். இந்த ரிப்போர்ட் எப்படி இங்கே வந்துச்சு, நம்ம யாருமே வைக்கலாட்டி வேறு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷாக்காக இருப்பாங்க. அப்போ தான் சௌந்தர்யாவுக்கு வந்து தெரிய வரும், கண்டிப்பாக இது வெண்பையோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை போய் பார்த்து இந்த ரிப்போர்ட்டை பார்த்து வெண்பா வந்து வெண்பா கிட்ட வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி ரிப்போர்ட்டை வந்து நீ தான் எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வெண்பாவும் ஆமாம் நான் தான் எடுத்தேன், இது எப்படி உங்கள் கை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்து ரொம்ப ஷாக்காக பார்ப்பாங்க. அப்போ சௌந்தர்யா வந்து சும்மா வெண்பா கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, பாரதியும் கண்ணம்மாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டு வெண்பா வந்து பயங்கர ஷாக்காகி என்னது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து வெண்பா கண்ணத்தில் பலான்னு அறிவாங்க, நீ இந்த மாதிரில சில்லித்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத, பாரதியும் கண்ணம்மா கூடிய சீக்கிரத்தில் ஒன்று தான் சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா வந்து ரொம்ப கோமா பேசிட்டு அங்கேருந்து வந்துடுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீரியஸாக இருக்கும். லட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுவாச கொள்ளையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களால கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மூச்சு விட முடியாது. லட்சுமி பார்த்தீங்கன்னா அடிக்கடி மயக்கப்பட்டு விடுவாங்க. ஒரு கட்டத்தில் லட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் பிரச்சனை இருக்க விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பாரதி தான் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா
ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லட்சுமி கிட்ட வந்து பாரதி வந்து பேசுவாங்க. நீ உண்மையே என் பொண்ணா இருந்திருந்தா எனக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். கண்ணம்மா தப்பு பண்ணிட்டா, இல்லாட்டி நீ நிறைய என் பொண்ணா தான் இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து பாரதி வந்து லட்சுமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஆனால் அப்போ வந்து லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா மயக்க நிலையில தான் இருப்பாங்க. லட்சுமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாரதி பேசிட்டு பாரதி வந்து யோசிப்பாங்க. நம்ம ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லட்சுமி தான் பாரதியோட பொண்ணு அப்படிங்கிற உண்மை வந்து பாரதிக்கு வந்து தெரிய வந்துடும். பாரதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இத்தனை நாள் நம்ம கண்ணம்மா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமே, கண்ணம்மா மேலே எந்த தப்புமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கண்ணம்மா கிட்டலாம் போய் நிறைய மன்னிப்பெல்லாம் கேட்பாங்க. கண்ணம்மாவும் பார்த்தீங்கன்னா பாரதி வந்து மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹீரோ இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஹீரோனி வந்து இப்போ கொஞ்சம் திமிராக இருக்க மாதிரி தான் காட்டியிருக்காங்க. கண்ணம்மா பார்த்தீங்கன்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாறாது. கண்ணம்மா வந்து இத்தனை நாள் நீங்கள் என்னை சந்தேகப்பட்டு இருந்தீங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டோடனே நான் உங்களை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருக்குள்ள சின்ன சின்ன நிறைய க்யூட் லவ்லி சீன்ஸ் எல்லாம் வருமா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கண்ணம்மாவும் பாரதியும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த பக்கம் இது எல்லாத்துக்கும் காரணம் வெண்பா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து பாரதி வந்து ரொம்ப கடுப்பாகி வெண்பாவை போய் பலர்னு அரைஞ்சு வெண்பா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா மேலே கேஸ் கொடுத்துருவாங்க. வெண்பாவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹேமா பாரதியோட லவர் ஹேமா கொலை பண்ண கேஸுக்கும் கண்ணம்மாவை கொலை பண்ண பார்த்த கேஸுக்கும் அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தையே பிரித்த காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா வெண்பா மேலே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கேஸ் போட்டு வெண்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு கேஸோட தீர்ப்பு வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து ஜெயிலில் தான் இருப்பாங்க. இந்த பக்கம் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணம்மா அப்புறம் பாரதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு டூர் மாதிரி ஒன்று போவாங்க. அந்த டூரில் பார்த்தீங்கன்னா ஹேமா கண்ணம்மா பாரதி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சின்னதாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அதனால் அவங்களால அந்த டூருக்கு வந்து போக முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூரில் பார்த்தீங்கன்னா கண்ணம்மா பாரதி ஹேமாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க வந்து நிறைய இடத்துக்குலாம் போயிட்டு வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹேமா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா வந்து காரில் வந்து ஏறி உட்காருவாங்க. கண்ணம்மாவும் அந்த காரில் தான் இருப்பாங்க. ஹேமா வந்து காரை வந்து ஓட்ட முயற்சி பண்ணுவாங்கன்னா ஆனால் அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்டுப்பாட்டை மீறி போயிடும். பாரதியும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற ஹேமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அந்த காரில் வந்து ஏறிக்குவாங்க. பாரதியாலும் அந்த காரை வந்து கட்டுப்படுத்த முடியாது. கார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக போய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மோதி பார்த்தீங்கன்னா வெடிச்சிடும். ஒரு இடத்துல வெடிச்சோடனே பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் சேர்த்து சவுந்தர்யா வந்து ரொம்ப ஷாக் ஆவாங்க. பாரதிக்கும் கண்ணம்மாக்கும் ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி வந்து பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாரதியும் கண்ணமும் பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேமா மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அவங்க வந்து உயிரோட தான் இருப்பாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பாரதி வந்து பார்த்தீங்கன்னா கார் வந்து ரொம்ப வேகமாக போகும்போது பாரதிக்கு வந்து ரொம்ப பயமாக போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா ஹேமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கன்னா ஹேமா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து தூக்கி போட்டுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டோடனே பார்த்தீங்கன்னா கார் வந்து போய் வந்து ஒரு கல் மேலே மோதி பார்த்தீங்கன்னா பாரதியும் கண்ணம்மாவும் இருக்கிற கால் வந்து அப்படியே வந்து வெடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. இதுதான் சீசன் 1 ஸ்டோரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சீரியல் கார்த்திகா தீபம் 1 ரீமேக் சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மாவோட சீசன் 2 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அதில் பார்த்தீங்கன்னா லட்சுமியும் ஹேமாவும் எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரதான் பார்த்தீங்கன்னா அந்த கதை வேணும்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கதையோட ஃபுல் ஸ்டோரியும் நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இதே போல் விஜய் டிவி, ஜீ தமிழ், கலர்ஸ் தமிழ், சன் டிவி போன்ற எல்லா டெலிவிஷன் சீரியலோட ஃபுல் ஸ்டோரி அண்ட் கிளைமேக்ஸும் நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். உங்களோட ஃபேவரட் சீரியல் என்ன சீரியலோ அந்த சீரியலோட நேமை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சீரியலோட ஃபுல் ஸ்டோரியும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இந்த ஸ்டோரியை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் பாரதி கண்ணம்மா சீரியல் ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட தமிழ் லாங்குவேஜில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. இல்லை இந்த மாதிரி எடுக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்குறோம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்தால் பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய், டேக் கேர். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.